In these 7 months since we last met during the Lok Sabha elections, in these 7 months of returning to power, this Modi government has created an unprecedented all-round crisis in our country. This crisis is not only the crisis of our constitution and its survival. This is the crisis of the economic livelihood of every single Indian, which is being ruined today very rapidly in the last 7 months. And this is a crisis of our social unity and harmony, where an atmosphere of violence, of hatred, of terror is spreading all across the country, where women are being targeted specifically, religious minorities and Dalits are being targeted specifically. So what we are generally seeing is the breakdown of our social harmony and the ruin, economic ruin of our people, along with a serious undermining of the fundamental foundations of our secular democratic republic. So this is an all-round crisis that demands the greatest possible unity of all Indian patriots today to oppose what this government is doing in order to save India today so that we can change it for the better tomorrow. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து மோடி இரண்டாம் முறையாக ஆட்சிக்கு வந்து 7 மாத காலம் ஆகியிருக்கிறது. இந்த 7 மாத காலத்தில் கடுமையான ஒரு நெருக்கடியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நெருக்கடி அரசியல் சாசனத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி மட்டுமல்ல, பொருளாதார நெருக்கடி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து உழைப்பாளி மக்களுடைய வாழ்வுரிமையின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி என்பது சமூக நல்லிணக்கத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி. இந்தியா முழுவதும் சுற்றி வர நாம் என்ன பார்க்கிறோம்? எங்கு பார்த்தாலும் அரசு தூண்டிவிடுகிற வன்முறையை பார்க்கிறோம், வெறுப்பு அரசியலை பார்க்கிறோம், பயங்கரமான நடவடிக்கைகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இப்படிப்பட்ட தாக்குதலில் பெண்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், மதவழி சிறுபான்மையினர், தலித் மக்கள் இலக்கு வைத்து தாக்கப்படுகிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இந்த 7 மாத ஆட்சியிலே இந்தியாவை பார்க்கும் போது அனைத்து வகையிலும் நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிற சமூக அரசியல் பொருளாதார தளங்களிலே நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அத்தோடு சேர்த்து நம்முடைய குடியரசினுடைய அடிப்படை குணாம்சத்துக்கே வேட்டு வைக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஒட்டுமொத்தமாக அனைத்து தளங்களிலும் நெருக்கடியை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நான் சொன்னேன். அந்த நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசபக்தரும் கரம் கோர்த்து இந்தியாவை பாதுகாக்க, அரசியல் சாசனத்தை பாதுகாக்க, உழைப்பாளி மக்களுடைய வாழ் உரிமையை பாதுகாக்க ஒன்றுபட வேண்டும் என்கிற அறைகூவலை நான் முன்வைக்கிறேன். So when today we raise our voice in the defense of India and our constitution and our republic, Mr. Modi, Mr. Amit Shah and the leaders of their party and government, they accuse us of being anti-national. They tell us that we are speaking, or at least I am speaking, the language of Pakistan. We want to tell Mr. Modi, Mr. Shah and all the BJP RSS leaders that every religion, we've heard leaders of the religious groups here from this stage, every religion will have its holy book. The Muslims will have their Quran, the Christians will have their Bible, the Hindus will have their Bhagavad Gita or any other, there are many other books for them. They all will have their holy books, we respect their faith. But for an Indian patriot like us, there is only one holy book, and that holy book is the Constitution of India, and that holy book cannot be violated. If anybody violates the Constitution of India, we will oppose that. Opposing the violators of Indian Constitution is not anti-national, Mr. Modi, Mr. Amit Shah. It is the expression of supreme patriotism, and we are patriots in India today who are fighting to defend our Constitution.
இன்றைக்கு நம்முடைய இந்திய குடியரசும் அரசியல் சாசனமும் மிக மோசமான தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய இதர தலைவர்களும் நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் எல்லாம் தேச துரோகிகள், தேச விரோதிகள் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக என்னை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் பாகிஸ்தானுடைய மொழியைத்தான் பேசுகிறீர்கள் என்று என்னை பார்த்து குற்றம் சாட்டுகிறார்கள். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிஜேபியினுடைய இதர தலைவர்களுக்கும் நாங்கள் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இங்கு மேடையிலே பல்வேறு சமுதாயங்களைச் சேர்ந்த தலைவர்கள் வந்தார்கள், பேசினார்கள். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு புனித நூல் என்பது இருக்கிறது. இஸ்லாமியர்கள் குரானை புனித நூலாக பார்க்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் பைபிளை புனித நூலாக பார்க்கிறார்கள், இந்துக்கள் பகவத்கீதா அல்லது வேறு ஏதாவது வேத மறைகளை புனித நூலாக பார்க்கிறார்கள். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு புனித நூல் இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட விதமான மத நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய தேசபக்தர்கள் அனைவருக்கும் சாதி மத வித்தியாசம் இல்லாமல் ஒரே ஒரு புனித நூல் தான் இருக்கிறது. அந்த புனித நூல் தான் நம்முடைய அரசியல் சாசனம் என்பதை அடிக்கோடிட்டு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த புனித நூலான அரசியல் சாசனத்தை சீரழிக்க சீர்குலைக்க நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம். மோடியோ அமித்ஷாவோ யாராக இருந்தாலும் அரசியல் சாசனத்தை சீர்குலைக்கிற வேலைகளை செய்தால் நாங்கள் ஒன்றுபட்டு எதிர்ப்போம். இப்படி செய்கிற நாங்கள் தேச விரோதிகள் அல்ல. அரசியல் சாசனத்தை பாதுகாக்க நாங்கள் முயற்சிகள் எடுக்கும் போது அந்த செயல்தான் உண்மையிலேயே தேசபக்த செயல் என்பதை இங்கு நான் சுட்டிக்காட்டுகிறேன். They charge us saying that only the Muslim community is opposing the CAA. I'd like Mr. Amit Shah to come here to Madurai and see this crowd and find out how many Muslims are here, how many non-Muslims are here. Today this is a fight not of Hindus and Muslims. This is a fight of every Indian against those who want to destroy our constitution. Don't divide us on the name of religion. When I say this, some of the BJP leaders say, your name is Sitaram, why are you not supporting the Hindus but supporting the Muslims? I said, I support the Hindus, the Muslims, the Christians, the atheists, everybody, because I support human beings. I do not support which religion they belong to. And that is why the objection to CAA. What is the objection? For the first time, it links the issue of citizenship with the religion of the person concerned. Today, it may be targeting the Muslims. Tomorrow, it can target the Christians. Day after tomorrow, it can target the Dalits within the Hindus. It can target the Adivasis. Once you bring in a discrimination on the basis of any particular criteria, then citizenship is not universal. That is against the fundamental tenets of our constitution, and that is why the opposition. So this opposition is of Indian patriots against those who want to destroy this constitution and not of any one single religious community. பொதுவாக குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டதன் மூலமாக இஸ்லாமிய சமூகத்தினர்தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை மோடி அமித்ஷா வகைகள் கிளப்பி விடுகிறார்கள். நான் அமித்ஷா அவர்களை பார்த்து சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் இன்றைக்கு மதுரைக்கு வந்திருக்க வேண்டும், இந்த திரளான கூட்டத்தை பார்த்திருக்க வேண்டும். எவ்வளவு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்று உங்கள் கண்களை கொண்டு நீங்கள் நேரடியாக பார்த்திருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டீர்கள். ஆகவே இன்றைக்கு நீங்கள் வந்திருக்க வேண்டும் என்று கூட நான் சொல்ல விரும்புகிறேன். இதை இந்து முஸ்லிம் பிரச்சனையாக்குவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. ஆனால் இது இந்து முஸ்லிம் பிரச்சனை அல்ல, ஒவ்வொரு இந்தியருடைய பிரச்சனை. ஒவ்வொரு இந்தியரையும் மதத்தை வைத்து பிளவுபடுத்தாதீர்கள் என்றுதான் நாங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறோம். சில சமயம் பிஜேபி தலைவர்கள் என்னை பார்த்து சொல்லுகிறார்கள், உங்களுடைய பெயரே சீதாராம், ராம் பெயரை வைத்துக் கொண்டு நீங்கள் ஏன் இந்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மறுக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன், இந்துக்களை நான் ஆதரிக்கிறேன், முஸ்லிம்களை ஆதரிக்கிறேன், கிறிஸ்தவர்களை ஆதரிக்கிறேன், அனைத்து மதங்களைச் சேர்ந்தவர்களையும் ஆதரிக்கிறேன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களையும் நான் ஆதரிக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர்களெல்லாம் மனிதர்கள் என்கிற அடிப்படையில் நான் ஆதரிக்கிறேனே ஒழிய மதத்தின் அடிப்படையில் அல்ல.
குடியுரிமை திருத்த சட்டத்தை நாம் ஆட்சேபிக்கிறோம். எதற்காக இந்த ஆட்சேபனை? முதன்முறையாக குடியுரிமையின் தகுதியாக மதம் என்பது இணைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதனால் பாதிக்கப்படுவது இஸ்லாமியர்களாக இருக்கலாம், நாளைக்கு கிறிஸ்துவர்கள் பாதிக்கப்படுவார்கள், அதற்கு அடுத்த நாள் தலித்துகள், பழங்குடி இனத்தவர், இதர பகுதியினர் பாதிக்கப்படுவார்கள். எனவே குடியுரிமை என்பது அனைவருக்கும் பொதுவானது என்கிற நிலைமையை மாற்றி இதற்கு நிபந்தனைகளும் மதம் என்கிற தகுதியையும் நீங்கள் இணைக்க ஆரம்பித்தால் அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் கை வைக்கிறீர்கள் என்று அர்த்தம். எனவேதான் குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். That is why we are saying remove this clause of attaching religion of a person concerned with the issue of citizenship. And that is why the opposition to the CAA. They say no Muslim of India will be thrown out because of CAA. The issue is not of who will be thrown out or not. The issue was on what basis are you deciding who is an Indian citizen. You cannot have any other criteria other than the fact that they belong to India and they will all be Indian citizens irrespective of their religion, their caste, their place of birth, whether woman or a man. They'll all be Indian citizens as our constitution promises and guarantees, and that cannot be violated. எனவேதான் குடியுரிமை என்பதற்கு மதத்தை ஒரு தகுதியாக மாற்றக்கூடாது என்று நாம் சொல்லுகிறோம். அவர்கள் பொதுவாக சொல்லுகிறார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இதனால் பிரச்சனை வராது, அவர்களை நாட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இந்திய முஸ்லிம்களை நாட்டை விட்டு அனுப்புகிறீர்களா இல்லையா என்பதல்ல பிரச்சனை. குடியுரிமை என்பதற்கான வரையறையை இந்த முறையில் மாற்றம் செய்வது ஆபத்தானது என்பதற்காக நாங்கள் அதை எதிர்க்கிறோம். எனவே ஏற்கனவே இருக்கக்கூடிய தகுதிகளின்படி இந்திய குடிமக்களாக இருப்பவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த இனத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த பாலினத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் குடிமக்கள் தான் என்று அரசியல் சாசனம் வரையறுக்கிறதே, அந்த வரையறுப்பை மாற்றுவதற்கு விடமாட்டோம் என்று தான் சொல்லுகிறோம். And that is why what they are assuring that it won't affect any Indian Muslim. Now let me explain to you the chronology, as Mr. Amit Shah was trying to explain to all of us, the chronology of how it will affect not only the Indian Muslims, but it will affect the most poor and the marginal sections of the Indian people, particularly the Dalits, the Adivasis and women. How? What is the chronology? They are now saying that the NPR, the National Population Register, will start from the 1st of April to be enumerated, and an enumerator will come to your house and ask you questions for which you only have to answer, do not have to show any document. On the basis of your answers, the government will appoint a registrar who will determine whether the answers you have given are genuine or they are doubtful. Every form that will be formed, that will be marked as doubtful, that is D category, that doubtful category, that name will not figure in the NRC. And if you want your name, if you have been dropped of the NRC because you have been characterized as doubtful character or doubtful citizenship, then you will have to produce the documents to prove that you are an Indian citizen, and that is where the documents production will have to come. That is why NPR is the foundation for the NRC. When Modi Shah today say there is no question of NRC, they never spoke of NRC since Modi became the Prime Minister, which is also a lie. I was in Parliament when Modi government answered within 4 months of becoming the Prime Minister that the government is bringing the NRC, the first stage of which will be the NPR. And after this, they have said this at least 10 times in Parliament. So the NPR, if they can succeed in actually enumerating the NPR, that will be the basis for the NRC. And then the entire
question of submitting documents to include your name will come. And that is how people will be excluded. In Assam alone, with 3% of India's population, 20 lakh people nearly have been excluded from NRC. If the whole of India, the same proportion, you can imagine how many crores can be subjected to such victimization and harassment. And that is the reason why the NPR must be stopped. So therefore, 13 many states today, again Kerala, Chief Minister has announced that there will be no NPR in Kerala. Many other states have also announced. We want all the chief ministers, 13 chief ministers, who said no NRC, they must also announce no NPR, and that is the way in which NRC can be stopped. NPR, NRC என்று சொல்லப்படுகிற தேசிய மக்கள் தொகை பதிவேடு, தேசிய குடிமக்கள் பதிவேடு, இப்படிப்பட்ட விஷயங்கள் மூலமாக இந்திய முஸ்லிம்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று திரும்ப திரும்ப பொய்களை மத்திய அரசு முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த வரிசை கிரமத்தில் இந்த விஷயங்களை, நடவடிக்கைகளை அவர்கள் எடுக்கப் போகிறார்கள் என்று அமித்ஷா பலமுறை அறிவித்திருக்கிறார். அதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதனால் பாதிக்கப்பட இருப்பது முஸ்லிம்கள் மட்டுமல்ல, அனைத்து சமூகங்களை சார்ந்த ஏழைகள், பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், தலித்துகள், பழங்குடி இனத்தவர், அத்தனை பேரும் பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் உண்மையான செய்தி. இந்த NPR என்று சொல்லுகிற தேசிய மக்கள் தொகை பதிவேடு என்பதற்கான கணக்கெடுப்பு April 1st முதல் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் துவங்கும் என்பது மத்திய அரசினுடைய அறிவிப்பு. அந்த அடிப்படையில் இங்கும் கூட வீட்டுக்கு வீடு கணக்கெடுப்புக்காக ஊழியர்கள் வருவார்கள். உங்களிடம் பல கேள்விகளை கேட்பார்கள். இந்த கட்டத்தில் நீங்கள் எந்த ஆவணத்தையும் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. கேள்வி கேட்டு பதிலை தெரிந்து கொண்டு விவரங்களை சேகரிக்கிற கட்டம் தான் NPR என்று சொல்லப்படுகிற கட்டம். நீங்கள் சொல்லுகிற விவரங்களை அடிப்படையாக வைத்து, நீங்கள் சொல்லுகிற பதில்கள் உண்மையானவை என்று கணக்கெடுப்பாளர் அல்லது அதற்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி நினைத்தால், அடுத்து அவர்கள் தேசிய குடிமக்கள் பதிவேட்டில் உங்கள் பெயரை பதிவு செய்வார்கள். ஒருவேளை நீங்கள் சொல்லுகிற பதில்கள் திருப்தி அளிக்கவில்லை அல்லது வேறு ஏதாவது சந்தேகங்கள் அவர்களுக்கு வருகிறது என்று சொன்னால், உங்கள் பெயர்கள் அந்த பதிவேட்டில் இடம்பெறாது. மாறாக சந்தேகத்திற்குரியவர்கள் அடிப்படையில் டி கேட்டகரி என்கிற ஒரு தனியான குறிப்பேட்டில் உங்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்படும். எனவே இந்த நேரத்திலே ஆவணம் கேட்க மாட்டார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அடுத்து நம்முடைய பெயர் அந்த NRC-யிலே பதிவு செய்யப்படவில்லை என்னும் போதுதான், சந்தேகத்துக்குரிய பட்டியலில் நாம் இடம்பெற்ற பிறகு அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக, நாங்கள் இந்திய குடிமக்கள் தான் என்பதை நிரூபிப்பதற்காக அந்த நேரத்திலே நாம் ஆவணங்களை காட்ட வேண்டியிருக்கும். எதற்காக இந்த விளக்கத்தை நான் முன்வைக்கிறேன் என்று சொன்னால், NPR என்பதற்கும் NRC என்பதற்கும் இணைப்பு இருக்கிறது. தேசிய குடிமக்கள் பதிவேட்டில் பெயர்கள் இடம்பெற வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முதல் படிதான் தேசிய மக்கள் தொகை பதிவேடு அல்லது கணக்கெடுப்பு. எனவே NPR என்கிற விவகாரம் நடந்து முடிந்துவிட்டால் அடுத்தது நேராக NRC என்கிற அந்த கட்டத்திற்கு போய்விடுவோம். இதற்கு நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பிய காரணத்தினால்தான் மோடியும் அமித்ஷாவும் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள், இல்லை NRC பற்றி நாங்கள் விவாதிக்கவே இல்லை, அமைச்சரவையில் நாங்கள் பேசவே இல்லை, இப்போதைக்கு NRC வராது, NPR மட்டும்தான் வரும் என்று சொல்லுகிறார்கள். NRC-யை பற்றி நாங்கள் பேசவே இல்லை என்று மோடி சொல்வது கூட பொய்தான். ஏனென்று சொன்னால், அவர்கள் ஆட்சிக்கு வந்து 4 காலத்திலே இது சம்பந்தமான ஒரு அறிவிப்பை மோடி வெளியிட்டார். அந்த சமயத்திலே நானே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அவர் சொன்னதை நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன். அவர் நிச்சயமாக சொன்னார், NPR என்பது முதல் படிதான், அதற்கு பிறகு NRC வரும் என்பதை அன்றைக்கு அவர் சொன்னார். எனவே NPR கணக்கெடுப்பின் போது நீங்கள் பதில்கள் தான் சொல்ல வேண்டியிருக்கும், NRC கட்டம் வரும்போதுதான் ஆவணங்களை காட்ட வேண்டியிருக்கும். போதுமான ஆவணங்கள் அல்லது அவர்கள் எதிர்பார்க்கிற ஆவணங்களை காட்ட முடியாவிட்டால்
நாம் அனைவரும் நாடற்றவர்கள் என்று ஒதுக்கி வைக்கப்படுவோம். ஏற்கனவே அஸ்ஸாமிலே இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையிலே இந்திய மக்கள் தொகையில் 3% சுமார் 20 லட்சம் பேர், அஸ்ஸாம் மக்கள் தொகையிலே 3% 20 லட்சம் பேர் நாடற்றவர்கள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அஸ்ஸாம் என்கிற ஒரு மாநிலத்திலேயே 20 லட்சம் பேர் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இந்த நடைமுறையை கொண்டு வந்தால் எத்தனை கோடி பேர் நாடற்றவர்களாக ஒதுக்கி வைக்கப்படுவார்கள் என்பதை நாம் யூகிக்க முடியும். எனவேதான் நாம் சொல்லுகிறோம், என்ஆர்சி கட்டம் வரை காத்திருக்க வேண்டியதில்லை, இந்த கணக்கெடுப்பு நடக்கிற என்பிஆர் கட்டத்திலேயே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். கேரளா சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது, என்பிஆர் கணக்கெடுப்பு சம்பந்தப்பட்ட பணிகளை நடத்த மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதுவரை 13 முதலமைச்சர்கள் என்ஆர்சியை ஏற்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், என்ஆர்சியை ஏற்க மாட்டீர்கள் என்று சொன்னால் என்பிஆர் வேலையை செய்யக்கூடாது என்பதுதான் நிலைமை. எனவே என்ஆர்சியை ஏற்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிற அனைத்து முதல்வர்களும் இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடக்கிற அந்த கணக்கெடுப்பு பணிகளை அவரவர் மாநிலத்திலே நிறுத்தி வைக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை அனைத்து முதலமைச்சர்களுக்கும் நாங்கள் விடுப்பதற்கு விரும்புகிறோம். That is why today when you have to produce the documents, where will even I produce my birth certificate? I was born in Madras General Hospital in 1952. Where will the records be there to produce the birth certificate? They want the birth certificate of my father, who was born, I mean, I know where he was born because he told me. I know the date because it is there in his passport, but now they'll want his certificate. My mother's certificate. And those days, people were not born in hospitals. They were mostly born at home. Who will certify? Now, all of those who helped in that birth have all died. Now, our Adivasis, they shift from one place to another place every season. Now, where will they produce their certificate of residence, permanent residence? Lakhs and lakhs of women are uprooted every year due to seasonal floods in many parts of India. They put up their hutments in different places after the floods. How will they prove their own residential documents? Like this, it is going to affect the most marginalized and the poor. And of course, it will affect the minorities also. Like if today, the first person, soldier to get the Paramveer Chakra, the highest honor of bravery, of courage of the Indian state in the 1965 war against Pakistan was Abdul Hamid, a born Indian Muslim. He fought for India not because he was a Hindu or a Muslim. He fought for India because he was an Indian. And as an Indian, he sacrificed his life and we have given him the Paramveer Chakra. His children today, if you ask them to produce the birth certificate of their father, whom the President of India has honored with the Paramveer Chakra, where will they go and produce that from? They are creating chaos in the country. And in this process, dividing our people, spreading hatred, spreading violence, and on that basis, they are playing the worst vote bank politics. They charge us as playing the politics of vote bank, but they are the worst vote bank politics that being played. They want to consolidate through such division the heart of Hindutva communal vote bank. And that is the reality of what is happening today while changing the character of India and destroying our secular democratic constitution. So that is why this is a very, very serious battle. It's a defining moment for the Republic of India. And that is why last time you all united in the elections to elect Venkatesan. This time, along with Venkatesan, all of us must unite to save India today from this large-scale conspiracy that is happening. நம்முடைய சிறப்பு சான்றுகள் ஆவணமாக கேட்கப்படும் என்று சொல்லப்படுகிறது.
நான் 1952 சென்னையிலே அரசு மருத்துவமனையிலே பிறந்தேன். அந்த சமயத்துல பிறப்பு சான்றிதழ் என்பது எதுவும் கிடையாது. என்னுடைய பெற்றோருடைய பிறப்பு சான்றிதழ் வேண்டும் என்றால் நான் எங்கு போக முடியும்? என்னுடைய தந்தை எங்கு பிறந்தார் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் வளர்ந்த பிறகு அவர் அந்த விவரத்தை சொல்லி இருக்கிறார். அதே போல அவருடைய பிறந்த வருடம் பிறந்த தினம் என்பது அவருடைய பாஸ்போர்ட்டிலே இருக்கிறது, அதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் பிறப்பு சான்றிதழ் வேண்டும் என்று சொன்னால் எங்கு போக முடியும்? இன்றைக்கு பலருக்கு அது இருக்காது. அந்த காலத்திலே ஏராளமான பிரசவங்கள் வீடுகளில் தான் நடந்தன, மருத்துவமனைகளில் நடக்கவில்லை. வீடுகளில் நடந்த பிரசவங்களிலே பிறந்த குழந்தைகளுக்கு யார் பிறப்பு சான்றிதழ் கொடுக்க முடியும்? அன்றைக்கு பிரசவத்திற்கு உதவி செய்த ஆயாக்கள் மற்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த காலத்திலே செய்தவர்கள் இன்றைக்கு இறந்தே போயிருப்பார்கள். எனவே நம்மை போன்றவர்கள் அந்த தலைமுறையிலே பிறந்தவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் யார் வழங்க முடியும் என்கிற கேள்வி இருக்கிறது. அதே போல வேலை தேடி புலம்பெயர்ந்து வருபவர்கள், பழங்குடி இனத்தவர், நாடோடிகள் மாறிக்கொண்டே இருப்பார்கள் பொருளாதார நிர்பந்தத்தின் காரணமாக. அவர்களுக்கெல்லாம் குடியிருக்கிற இடத்திற்கான சான்று வேண்டும் என்றால் அவர்கள் எங்கே போவார்கள்? அதே போல ஏராளமான ஏழைகளும் பெண்களும் ஒவ்வொரு முறையும் இயற்கை பேரிடர் வரும்போது, அது பயங்கரமான வெள்ளமாக இருந்தாலும் வறட்சியாக இருந்தாலும், அந்தந்த இடங்களில் இருந்து மாறிக்கொண்டே இருப்பார்கள். வெவ்வேறு இடங்களிலே குடிசை போட்டுக் கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். அவர்களை எல்லாம் ஆவணம் கேட்டால் எங்கிருந்து கொடுக்க முடியும்? எனவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், இது சிறுபான்மை மக்களை பாதிக்குமா என்றால் நிச்சயமாக பாதிக்கும். ஆனால் பாதிப்பு சிறுபான்மை மக்களோடு மட்டும் நின்றுவிடாது, அனைத்து பகுதி ஏழை உழைப்பாளி மக்களையும் பாதிக்கும் என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். வீரத்திற்காக தைரியத்திற்காக இந்தியாவிலே கொடுக்கப்படுகிற மிக உயர்ந்த விருது பரம்வீர் சக்ரா. 1965 இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்திலே அந்த வீரதீர செயலை செய்ததற்காக அப்துல் ஹமீத் என்பவருக்கு இந்தியாவினுடைய ஜனாதிபதியால் பரம்வீர் சக்ரா வழங்கப்பட்டது. அவர்தான் அந்த விருதை பெற்ற முதல் நபர். அவர் தேச விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டார், பாடுபட்டார். அவர் இஸ்லாமியர் என்பதற்காக அல்ல, அவர் இந்தியர் என்பதற்காக, இந்தியாவினுடைய விடுதலைக்காக பாடுபட்டார், எண்ணற்ற தியாகங்களை செய்தார். அதன் காரணமாகத்தான் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. இன்றைக்கு அவருடைய குழந்தைகளிடம் உன் அப்பாவினுடைய பிறப்பு சான்றிதழ் வேண்டும் என்று கேட்டால் அவர்கள் எங்கே போவார்கள்? இத்தனைக்கும் ஜனாதிபதி கையிலே பரம்வீர் சக்ரா என்கிற விருதை பெற்ற அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கே அந்த சான்றிதழை கொடுக்க முடியாது என்பதுதான் நிலைமை. ஆகவே இப்படிப்பட்ட நடவடிக்கைகளின் மூலமாக இந்தியா முழுவதும் பயங்கரமான குழப்பத்தையும் பதட்டத்தையும் இந்த அரசு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதோடு சேர்ந்து வெறுப்பு உமிழ்கிற பேச்சுக்கள், பயங்கரமான வன்முறைகள், இதன் மூலமாக மிக மோசமான வாக்கு வங்கி அரசியலை அவர்கள் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை ஏதோ குற்றம் சாட்டுகிறார்கள், நீங்கள் ஓட்டு வாங்குவதற்காக சிறுபான்மை மக்களை ஆதரிக்கிறீர்கள் என்று. உண்மையிலேயே மிக மிக மோசமான கேவலமான வாக்கு வங்கி அரசியலை நடத்துகிற ஒரு இயக்கம் உண்டு என்று சொன்னால் நிச்சயமாக அது RSS-BJP வகையராதான் என்பதை நாம் சுட்டிக்காட்டுகிறோம். இவர்கள் யாருடைய ஓட்டுகளை ஒன்று சேர்க்க வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சொன்னால், இந்துத்துவ அடிப்படையில் மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி அந்த வாக்குகளை சேகரிக்க விரும்புகிறார்கள். இந்த செயலை செய்வதன் மூலமாக இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை குணாம்சத்தை தகர்க்கிறார்கள். எனவேதான் இந்தியா மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு தேசபக்தரும் ஈடுபட வேண்டிய யுத்தமாக இன்றைக்கு நடக்கிற பிரச்சனையை பார்க்க வேண்டும். It's a very redeeming factor that they have come onto the streets in defense of India's constitution. Like my generation fought against the emergency and restored democracy in India, this generation is fighting to safeguard the Indian Republic, which is extremely, extremely praiseworthy and important in today's context. But all the peaceful demonstrations, protests, are being met with brutal violence. In spite of the fact that the Bombay High Court, in a judgment, has said peaceful protests are not anti-national,
They cannot be called anti-national and sedition charges we put on them. Despite that, brutal police violence has been unleashed against these peaceful protesters by the BJP-led governments all over the country. UP is the worst. 21 people died because of police attacks. Assam, BJP government, 5 people are killed. Karnataka, BJP government, 2 people are killed. Delhi, police under the BJP. There you have seen, today another video has been released on the violence unleashed in Jamia Millia and what they did in the universities of JNU and how they are attacking these peaceful protests. Even their allies, like in Tamil Nadu, you have seen 2 days ago in Chennai, how the police brutal lathi charge took place on peaceful protesters. So they want to today curb all these peaceful protests through the use of most brutal police terror and police attacks. But let me warn them, as far as we are concerned, even those children today, they are not succumbing to this sort of police attacks they are fighting. But we belong to this red flag here. The red flag has a century of sacrifices and martyrs for our country's independence and for creating a better society. And that is why we say, no amount of your brutal violence is going to suppress this movement for the defense of India and for carrying forward the movement for changing India for the better. And that is why, like I always keep saying, Mr. Modi Shah, please remember, as long as the color of the blood that flows in every human being is red, this red flag cannot be lowered. We will continue to fight and will continue to defend the people in the country. இந்தியா முழுவதும் இன்றைக்கு இளைஞர்களும் இளம் பெண்களும் வீதிக்கு வந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய தலைமுறை இளைய தலைமுறையாக இருந்தபோது அவசர நிலை காலத்தை எதிர்த்து நாங்கள் போராடினோம். ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான மிகப்பெரிய போராட்டத்தில் அன்றைக்கு என்னுடைய தலைமுறையில் இருந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் ஈடுபட்டார்கள். இன்றைக்கு நம்முடைய இளைய தலைமுறை இந்திய குடியரசை அதனுடைய அடிப்படை குணாம்சங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தெருவில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி போக்கு என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாடு முழுவதும் அமைதியான முறையிலேதான் எதிர்ப்புகளும் கண்டனங்களும் முழங்கப்படுகின்றன, தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் வன்முறை கொண்டு அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் இந்த அரசு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அண்மையிலே மும்பையினுடைய உயர் நீதிமன்றம் மிக சரியாக சொன்னது, அமைதியான முறையில் கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவிப்பதற்கு மக்களுக்கு உரிமை உண்டு. அமைதியான முறையிலே எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை தேச விரோத குற்றம் சாட்டி சிறையில் தள்ளுவதும், தேசத்தின் எதிர்ப்பாளர்கள் என்று பட்டம் கட்டுவதும் ஏற்கத்தக்கதல்ல என்று மும்பை உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட இந்தியாவினுடைய பல மாநிலங்களில், குறிப்பாக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில், மிக கடுமையான தீவிரமான காவல்துறையினுடைய வன்முறை கொண்டு அமைதியான போராட்டங்கள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதுவரை இதிலே பலியான 28 பேரில் பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் 21 பேர் போலீசால் சுட்டுக் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். அஸ்ஸாமிலே 5 பேர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். கர்நாடகத்திலே 2 பேர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். டெல்லியிலே ஆளுகிற அரசு வேறாக இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை, மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய காவல்துறை, அந்த காவல்துறையினுடைய படுமோசமான தாக்குதல் ஜாமியா மிலியா பல்கலைக்கழகத்தில் எப்படி நடந்தது என்பதை நாம் பார்த்தோம். வீடியோக்கள் வெளியிடப்பட்டு இருக்கின்றன. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே போலீஸ்காரர்களுடைய அடக்குமுறை எப்படி நடந்தது என்பதை பார்த்தோம். பிஜேபி அரசு மட்டும்தான் இதை செய்கிறது என்பதல்ல, பிஜேபியினுடைய கூட்டணியில் இருப்பவர்கள், தமிழகத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், அதிமுக பிஜேபியினுடைய அணியிலே இருக்கிறது, அவர்களும் பிஜேபியினுடைய காவல்துறையை போலவே நடந்து கொள்கிறார்கள். 2 தினங்களுக்கு முன்னால் சென்னை வண்ணாரப்பேட்டையிலே அமைதியான முறையில் எதிர்ப்பு தெரிவித்த ஆண்கள் பெண்கள் மீது, இளைஞர்கள் மீது தமிழக காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் நடந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எனவே இந்த அரசு என்ன நினைக்கிறது? போலீசை வைத்து, அதிகாரத்தை வைத்து
இரும்புக்கரம் கொண்டு இந்த போராட்டங்களை எல்லாம் ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறது. அது வெறும் கனவுதான் என்று நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த மேடையிலிருந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுக்க விரும்புகிறேன். எங்களுடைய குழந்தைகள் கூட இதை எதிர்த்து துணிச்சலாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவு காட்டுமிராண்டித்தனமான காவல்துறை அடக்குமுறையும் ஒரு அங்குலம் கூட எங்களை பின்வாங்க வைக்க முடியாது. குறிப்பாக செங்கொடியின் கீழ் நின்று நாங்கள் பேசுகிறோம். செங்கொடியினுடைய தியாகமும் அர்ப்பணிப்பும் தேச விடுதலைக்கான போராட்டத்திலே செங்கொடியினுடைய பங்கேற்பும் ஊரறியும் உலகம் அறியும். எனவே நம்முடைய நாடி நரம்புகளில் ஓடுகிற ரத்தத்தினுடைய நிறம் சிவப்பாக இருக்கும் வரை நீங்கள் என்ன செய்தாலும் செங்கொடியை தாழ்த்திவிட முடியாது, வீழ்த்திவிட முடியாது, எங்களுடைய போராட்டங்களை ஒடுக்கிவிட முடியாது. Today, Mr. Kejriwal took oath as the Chief Minister of Delhi. The BJP tried its best to use this entire CAA issue to divide the people of Delhi, the voters, and they thought that they will benefit, but all of us have seen what is the result. Their defeat in Delhi is the sixth defeat that the BJP is facing after they returned to become the Prime Minister. Mr. Modi returned to become the Prime Minister again. In Maharashtra, they couldn't get their Chief Minister. Andhra, Telangana, they fared badly. Then in Jharkhand, they lost the election. In Haryana, they somehow managed, but they could not get a majority, but with some coalition they are in government. And now in Delhi. So this is a reflection now. After using the Pulwama incident in order to whip up a jingoism based on communal nationalism, they've garnered the votes, but the reality of this Modi government and its policies is now coming before the people who are rejecting them. They have ruined the economy in the last few months. Unemployment is the highest in the last 50 years. Our farmers continue to commit suicides. Our factories are closing down, leading to retrenchment. Our national assets, the public sector, is being sold indiscriminately. And concessions are continuously being given to the rich, so that the gap between the rich and the poor in India is widening. 112 people are crorepatis in India. 112 have assets that are equivalent to four times the assets of the bottom 70% of India's population. 70% of India's people, their assets, four times that amount is what is in the hands of 112 individuals in India. This is the new India that Modi is creating. டெல்லி தேர்தல் சமீபத்திலே நடந்து முடிந்தது. பிஜேபி டெல்லி தேர்தலிலே செய்த பிரச்சாரத்தினுடைய அடிப்படையே குடியுரிமை திருத்த சட்டம் உள்ளிட்ட மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிற அந்த உத்திகளைத்தான் டெல்லி தேர்தல் பிரச்சாரத்திலே பிஜேபி கையாண்டது. ஆனால் தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு மரண அடி கொடுத்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். டெல்லி தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தோல்வி என்பது இரண்டாம் முறையாக மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு கிடைத்திருக்கிற ஆறாவது தோல்வி என்பதை நாம் பார்க்க வேண்டும். மகாராஷ்டிராவிலே அவர்கள் ஆட்சி அமைக்க முடியவில்லை. ஆந்திரா, தெலுங்கானா அவர்களால் எதையும் செய்ய முடியவில்லை. ஜார்க்கண்டிலே நடந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்தார்கள். அதே போல ஹரியானாவிலே ஆட்சி அமைப்பதற்கு போதுமான இடங்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு மாநில கட்சியோடு தேர்தலுக்கு பிறகு கூட்டணி வைத்து அவர்கள் ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு டெல்லியிலும் படுதோல்வியை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் புல்வாமா தாக்குதலை வைத்து பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த தீவிர வெறிபிடித்த தேசியம் என்பதை முன்வைத்து அவர்கள் நடத்திய பிரச்சாரத்திற்கு நாடாளுமன்ற தேர்தலில் பலன் கிடைத்தது. ஆனால்
ஆனால் இரண்டாம் முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுடைய கொள்கைகள் உழைக்கும் மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் எவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன என்கிற நிதர்சனம் இப்போதுதான் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. இந்திய பொருளாதாரம் கடுமையாக சீரழிந்து கிடக்கிறது. கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையின்மை முன்னுக்கு வந்திருக்கிறது. விவசாயிகளுடைய தற்கொலைகள் நிற்காமல் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆலைகள் மூடப்படுகின்றன. எண்ணற்ற தொழிலாளிகள் வீட்டுக்கு அனுப்பப்படுகிறார்கள். நம்முடைய தேசத்தினுடைய பொருளாதாரத்தின் அஸ்திவாரமான பொதுத்துறையை தனியார்மயப்படுத்துகிற வேலைகள் கனஜோராக நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் இதையெல்லாம் செய்துவிட்டு மறுபக்கம் இந்த தேசத்தினுடைய பணக்காரர்களுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் இடைவிடாத சலுகைகள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதன் காரணமாக இந்தியாவிலே ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது அகலமாகிக் கொண்டே போகிறது, ஆழமாகிக் கொண்டே போகிறது, அதிகரித்து வருகிறது. உதாரணமாக இந்த தேசத்தினுடைய 70% மக்களுடைய கையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை போல 4 மடங்கு அதிகமான சொத்துக்கள் வெறும் 112 மிகப்பெரிய பணக்காரர்கள் கையிலே இருக்கிறது. 70% மக்கள் கையிலே இருக்கிற சொத்துக்களை போல 4 மடங்கு அதிகமான சொத்துக்கள் 112 தனிப்பட்ட பணக்காரர்கள் கையிலே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்படி புதிய இந்தியாவை தான் மோடி சிருஷ்டிக்க முயற்சிக்கிறார். அதைத்தான் நாம் தடுத்துக் கொண்டிருக்கிறோம். That is why today they have, even after, in order to tackle this economic recession, they have given further concession of 2,15,000 crores to the rich and the corporates in terms of tax concessions. Instead of giving more money to the rich, if the same amount of money was used by the government for public investments, to build our much needed infrastructure, to build our canals for irrigation that will prevent our farmers from committing suicides, to dig wells in villages where they do not have drinking water, to connect rural India through rural roads. If they do this infrastructure activity, lakhs and lakhs of new jobs would have been created. Our youth, when they get these new jobs, when they start spending their earnings, then the demand in the country will rise. The factories that are closing down will have an opportunity to reopen, and the economy can be turned around. But that is their obvious solution, obvious choice. And that is what we are saying the government must do. But instead of that, they want to give more concessions to their crony friends, to the rich, so that they will be funded by them, which will be used in the elections in order to distort democracy. And as we have seen in the past, how the BJP spends during elections. So this way they are ruining the livelihood of the people, ruining the fundamentals of the Indian economy. And on top of it, Mr. Modi is preparing to welcome Donald Trump on the 24th with the offer that he will further sell India's economy and national assets. And we told them, wherever Donald Trump lands, he wants to take him to his secure Gujarat so that there will be no protest anywhere else. But wherever he lands, in India, we will protest, the red flag will protest, and all of us will protest against US imperialism and the way they are looting the world, I mean, way they are dealing with the world and looting our country. CPIM has decided, the left parties we appeal to all patriotic Indian parties and people, that we need to now strengthen the struggle to safeguard the India's constitution and our republic, and work towards changing India for the better. And for that, in the month of March, from the 1st of the 23rd of March, we have decided to conduct a nationwide campaign where the left activists will go house to house in every state and explain to the people that in case the NPR enumerator comes to your house, you say, we shall not answer any questions. We shall participate in the census operation, but for NPR, our response will be, we shall not answer.
If the NRC, they say you produce your documents, our response will be we will not show you any documents. 13 states have said that they will not implement NRC. That means majority of India is not going to implement NRC. Let Modi Shah declare more than half of India as non-Indian, non-Indian citizens, and let us see whose India will prevail, our India or their India. And that is why today, this campaign we will want to end on the 23rd of March, which is the martyrdom day of Bhagat Singh, Rajguru and Sukhdev. Bhagat Singh, Rajguru and Sukhdev, they gave up their lives not only for India's freedom. They always used to go to the court when the trial was on, shouting the slogan, Inqilab Zindabad. The British magistrate asked them, what is the meaning of Inqilab Zindabad? Then they explained, what is the meaning of long live revolution? And in that they say, we are fighting not only for political independence, but we are fighting for also the economic independence of every Indian. That can happen only under socialism. So our movement towards changing India for the better would be there. So that is why to save India today and to change India for the better. My appeal to all of you would be, please join in Tamil Nadu, in Madurai, in wherever we are, in this campaign from the 1st to the 23rd of March to save India today and to change India for the better after saving India. And this is our patriotic duty. Whatever Amit Shah and Modi may call that we are anti-national or speaking the language of Pakistan, we have to demonstrate and prove to them we are the true Indians, Mr. Modi, Mr. Shah. We will save India today and we will change India to the better. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சிகள், அதே போல தேசபக்த ஜனநாயக அரசியல் கட்சிகள், தனிநபர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையை பாதுகாக்க வேண்டும், இந்திய குடியரசை பாதுகாக்க வேண்டும். பாதுகாத்துக் கொண்டே இன்னும் ஒரு மேம்பட்ட இந்தியாவை உருவாக்குவதற்கான பாதையிலே நாம் பயணப்பட வேண்டும் என்பதற்காக மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை தேசிய அளவிலே ஒரு பிரச்சார இயக்கத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். வீடு வீடாக சென்று மக்களை பார்த்து இந்த NPR கணக்கெடுப்பிலே விவரங்கள் கேட்டால் நாம் கொடுக்க கூடாது, பதிலளிக்க மாட்டோம் என்று வருகிற கணக்கெடுப்பாளர்களிடம் சொல்ல வேண்டும் என்பதை வீடு வீடாக சென்று சொல்லுகிற பிரச்சாரத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். சென்சஸ் கணக்கெடுப்பு வேறு, அந்த கேள்விகள் வந்தால் பதில் சொல்லலாம், NPR கணக்கெடுப்புக்கு பதில் சொல்ல மாட்டோம் என்கிற அந்த முழக்கத்தையும் NRC கட்டம் வரும்போது ஆவணங்களை கேட்பார்கள், ஆவணங்களை கொடுக்க மாட்டோம் என்கிற முழக்கத்தையும் நம்முடைய இந்த முழக்கத்தை மக்களுடைய முழக்கமாக மாற்றுவதற்கான முயற்சிகளை மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை செய்ய வேண்டும். ஏற்கனவே 13 மாநிலங்கள் NRC-யை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் என்ன? பாதிக்கும் மேற்பட்ட இந்தியா NRC கூடாது என்று சொல்லுகிறது. நாங்கள் சவால் விடுகிறோம், மோடியும் அமித்ஷாவும் பாதிக்கும் மேற்பட்ட இந்தியாவை தேச விரோதிகள் என்று சொல்லுவார்களா, இந்தியர்கள் இல்லை என்று சொல்லுவார்களா? அப்படியானால் எந்த இந்தியா நிற்கப் போகிறது? அவர்கள் சொல்லுகிற இந்தியா நிற்கப் போகிறதா, நாம் சொல்லுகிற இந்தியா நிற்கப் போகிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். மார்ச் 23 மிக முக்கியமான தினம். பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் அவர்கள் தேச விடுதலைக்காக போராடிய காரணத்தினால் பிரிட்டிஷாரால் தூக்கிலிடப்பட்ட அந்த தியாக தினம். அவர்கள் தங்களுடைய உயிரை எதற்காக கொடுத்தார்கள்? தேச விடுதலைக்காக மட்டும் அவர்கள் கொடுக்கவில்லை. அவர்களுடைய வழக்கு நீதிமன்றத்திலே நடந்த போது அவர்கள் அனைவரும் இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி ஓங்குக என்கிற முழக்கத்தை இட்டார்கள். அந்த கோர்ட்டிலே இருந்த பிரிட்டிஷ் நீதிபதி கேட்டார், இன்குலாப் ஜிந்தாபாத் என்றால் என்ன? புரட்சி நீடூழி வாழ்க என்று அர்த்தம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதை பற்றியும் விளக்கினார்கள். இந்த தேசத்திற்கு விடுதலை என்பது அரசியல் விடுதலையாக இருந்தால் மட்டும் போதாது, ஒவ்வொரு இந்தியருக்கும் பொருளாதார சுரண்டலிலிருந்து விடுதலை கிடைக்கிற ஒரு இந்தியாவாக மாற வேண்டும். அந்த இந்தியா சோசியலிச அடிப்படையில் தான் அந்த நிலைமையை இந்தியாவை உருவாக்க முடியும் என்கிற விளக்கம்
கடிதத்தை அன்றைக்கு அவர்கள் கொடுத்தார்கள். அவர்களுடைய கனவை நனவாக்குகிற அந்த கடமையை நாம் செய்ய வேண்டும். இந்தியாவை பாதுகாப்பது, அதற்கு பிறகு இந்தியாவை முன்னேற்றகரமான பாதையிலே மாற்றுவது என்பதை நோக்கி நாம் போக வேண்டும். எனவே இந்த மாபெரும் பிரச்சாரத்திற்கு தமிழகத்திலே மதுரையிலே இருக்கிற நீங்கள் அனைவரும் 1ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை கரம் கோர்த்து இந்த தேசபக்த கடமையை செய்ய வேண்டும். மோடியும் அமித்ஷாவும் நமக்கு என்ன பெயர் சூட்டினாலும் பரவாயில்லை, உண்மையிலேயே உண்மையான இந்தியர்களாக உண்மையான தேசபக்தர்களாக நாம் தான் இருக்கிறோம். நம்முடைய போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்தியாவை பாதுகாக்க முடியும், இந்தியாவை முன்னேற்ற முடியும். So finally, I am appealing to all of you as part of people of Tamil Nadu who have a tradition, a glorious tradition in the past. During emergency, when we were all, many of us were trying to evade arrest, many used to come to Tamil Nadu to escape Indira Gandhi's arrest, because here those emergency laws were not being implemented. So you played a role in fighting against emergency and restoring democracy. Today you have to play that role in saving India's constitution so that we can create a better India tomorrow. And in this campaign, you will all come in a much larger numbers to save India today and then to change it for the better tomorrow, that you will all come with much larger numbers and more determination. With that confidence, I'll take leave of you. Thank you.